எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மழை நேரத்துக்கு தக்காளி சோறு செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சேங்க. அதாங்க செய்ய போறேன். வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சுங்க தக்காளி சோறு செஞ்சு. எல்லாருமே வீட்டில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. சோத்தை குழைய விட்டுறாம நல்லா உதிரியா வடிச்சு ஆற வச்சுக்கணுங்க. அப்புறம் என்ன தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆரம்பிக்க வேண்டியதாங்க. அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு சட்டி காய்ஞ்ச பிறகு நல்லெண்ணெயை சேர்த்து கொஞ்சமாக சோம்பு, பட்டை வகை போட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயமெல்லாம் நல்லா போட்டு வதக்கி விட்டு வாசத்துக்காக இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அதையும் நல்லா போட்டு வதக்கி நல்லா குழைய நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறணுங்க. கிரேவி மாதிரி திக்கா வந்தோடனே இறக்கி ஆற வச்ச சோத்துல போட்டு நல்லா கிளறி சாப்பிட்டோம்னா தக்காளி சோறு ரெடிங்க. நான் இப்படி தாங்க என் பானையில் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு சொல்லுங்க கமெண்ட்ல. தக்காளி சோத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் தயிர் பச்சடிக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தது என்ன சமையல் வேணும்னு நீங்களே சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன்.